எல்லாரும் இந்த போர்வை கூட சண்டை போட்டுட்டு காலைல எழுந்திரிக்கணும். அப்படியே எழுந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு சூடாக ஒரு கப் காஃபி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸ் போவாங்க, ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூல் போவாங்க. இப்படியே எல்லாரும் அவங்க வேலையை பார்ப்பாங்க. என்னடா இது திடீர்னு யார்? ஓ, நான் தானா? ஆமாங்க. இந்த தும்மல் எப்படி வருது? இந்த தும்மல்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம மூக்கில் தேவையில்லாத டஸ்ட்டு பார்ட்டிகள் போகிறதால தும்மல் வருது. அதாவது நம்ம மூக்கில் சின்ன சின்ன முடிலாம் இருக்கும். இதில் அந்த முடிலாம் டிஸ்டர்ப் பண்ணி விட்டு உடனே நம்ம மூளைக்கு சிக்னல் போய் அந்த மூளை நம்மள்கிட்ட நம்ம மூக்கிட்ட சொல்லும். என்ன சொல்லுன்னா, இந்த பார்ட்டிகள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையில்லாது, ஸோ அதை நீ வெளியேற்றிடு அப்படின்னு மூக்கிட்ட சொல்லும். மூக்கு என்ன பண்ணும்? உடனே தும்மல் மூலம் அதை வெளியேற்றி விட்டுரும். இப்படி தாங்க தும்மல் வருது. இந்த தும்மல்னு பார்த்திங்கன்னா தூசி, புகை, பனி, பெட்ரோல் வாசனை இது மூலமாக தான் தும்மல் பெரும்பாலும் வரும். இப்படி உங்களுக்கு அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்குன்னா உங்களுக்கும் அந்த இடத்துக்கும் செட் ஆகலன்னு அர்த்தம். சும்மா இல்லைங்க, நம்ம தும்மல் சும்மா 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும். நீங்கள் கேட்கலாம், நம்ம தும்மல் மற்றவங்களுக்கு பரவுமா? அலர்ஜியால் ஏற்படுற தும்மல் மற்றவங்களுக்கு பரவாது. ஆனால் அதே சமயத்தில் ஜலதோஷம் அது மூலமாக வர தும்மல் மற்றவங்களுக்கு பரவும். ஏன்னா அந்த தும்மலில் வைரஸ் இருக்குது, ஸோ ஈஸியாக தும்மல் பரவும். ஆனால் ஜலதோஷத்துக்கு லைஃப் டைம் 7 நாள் தான், ஸோ அதுவும் ஈஸியாக சரியாயிடும். வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தும்மலை வருமுன் காக்கிறேன்னு சொல்லிட்டு பாதியிலே நிப்பாட்டாதீங்க, பின்னாடி அதான் உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சா? வீடியோ பிடிச்சிருந்ததா? இந்த மாதிரி ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அண்டு நான் உங்கள் சயின்டி சுந்தர் போயிட்டு வரேன்.